ஜெய்பீம். அறிவர் புத்தர் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மறுமலர்ச்சி திட்டம், தமிழ்நாடு பிஎஸ்ஐ அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது 59வது நிகழ்ச்சி. பௌத்தம் என்பதன் நோக்கமே இவ்வாறான தொடர் இயக்கம் தான். தேங்கி நிற்காமல் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பதுதான் பௌத்தம். அது மக்கள் மறுமலர்ச்சி தடம் உருவானதிலிருந்தே அந்த தேக்க நிலை ஏற்படாமல் அதை அதுக்கு அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மறுமலர்ச்சி தடத்தினுடைய அத்தனை செயல்பாட்டாளர்களுக்கும் சிந்தனையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். நிகழ்கால பௌத்தம் இந்த தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான தரவுகளும் இல்லாம பேசணும் அப்படின்னு ஒரு கால சூழல் கருதி தான் இந்த தலைப்பை நம்ம எடுக்க வேண்டியது இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இருக்கும், ஒரு தரவுகள் இருக்கும். ஐயாவோட புத்தகங்கள்ல இருந்து அதை பத்தின விளக்க உரை அல்லது தெளிவுரை அல்லது சுருக்க உரை. இந்த நிகழ்ச்சியில நிறைய அப்படிதான் பேசியிருக்கேன். பெரியார் இயக்கத்தை பத்தி, பௌத்த பெரியார், பௌத்தம் தொடர்பாக பெரியார் என்ன செஞ்சார் அப்படின்றதுக்காகவும், அதே மாதிரி பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அந்த ஜாதிகளின் தோற்றம் வளர்ச்சி, அதுக்கப்புறம் ஜாதிய ஒழிக்கு என்ன வழி, இந்த மாதிரி ஏற்கனவே இருந்த தரவுகளை வச்சுதான் நிகழ்ச்சியில நான் கலந்துட்டு இருக்கேன். ஆனா இந்த நிகழ்ச்சியோட தேவை ஒன்று இருந்தது. அதாவது டாக்டர் ராஜவர்தன் சார் நம்ம தலைவர் அம்பேத்கர் பயிலகத்துல படிக்கும்போது ஒரு கருத்தை குறிப்பிட்டு சொன்னாரு. நம்ம எல்லா மதங்கள்லயுமே வந்து பார்ப்பனியம் போய் உள்ள புகுந்திருக்கு. அதாவது கிறிஸ்தவத்துல கூட இன்னைக்கு ஜாதி இருக்கு அப்படின்னாலும், இஸ்லாத்துல கூட ஜாதி இருக்குன்னாலும், அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஜெயின் மதத்திலையும் அது முழுக்க முழுக்க இந்துத்துவ சிந்தனைகளோட தான் கட்டுப்படு இருக்குது அப்படின்றதுனாலும், சீக்கிய மதத்துல அப்படின்னா இருக்குது அப்படின்றதுக்கான என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அதுல வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த இந்துத்துவ கருத்துகள் பார்ப்பனியம் வந்து உள்ள புகுந்ததுனால தான். பௌத்தத்துல இந்த மாதிரி நடந்திருக்குது. அதே மாதிரி மற்ற மதங்கள் இந்தியாவை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா, இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம், சீக்கியம், ஜெயின், அந்த மாதிரி எந்த மாதிரி பிரிச்சு பார்த்தாலும் அதுல வந்து இந்த ஜாதி கோட்பாடுகள் இருக்குது. இந்து மதத்துல தானே ஜாதி இருக்கு அப்படின்றத தாண்டி எல்லா மதங்கள்லயும் அந்த தாக்குதல் இருக்கு. உதாரணத்துக்கு கிறிஸ்தவ மதம் வந்து பாத்தீங்கன்னா சமத்துவம் பேசணும்னு சொன்னாலும் அங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்த நாடாருக்கான ஒரு சர்ச்சு தனியா இருக்குது. அதே மாதிரி ஆதி திராவிடர்களுக்கான ஒரு சர்ச்சு தனியா இருக்குது அப்படின்ற பிரச்சனைகளை வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரிதான் இஸ்லாத்துலயும் மற்ற இந்தியாவை தாண்டின மற்ற நாடுகள்ல வந்து இந்த மாதிரி ஜாதி பிரிவுகள் அந்த மதங்கள்ல கிடையாது. வேற பிரிவுகள் இருக்கலாம், ஆனா ஜாதி பிரிவுகளோடவே கிறிஸ்துவம் எல்லாம் இங்க இருக்குதுன்னா அது காரணம் அந்த இந்துத்துவா, அந்த பார்ப்பனிய சிந்தனை வந்து அங்க இருக்கிறதுனால தான். அப்போ பௌத்தமா இந்த மாதிரி தான் காணாம போச்சு. அந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வந்து ஏற்கனவே இருக்கிற பௌத்தம் ஏனையான பௌத்தம் தான் நம்மளுது அப்படின்றத கொண்டு வந்து நமக்கு அது புதுப்பிக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சாரு. அவரு கொண்டு வர போது அது யாருமே கண்டுக்கல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பௌத்தம் எங்களுதுன்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடுறதுல வந்து அந்த இந்துத்துவ சக்திகள் உள்ள நுழைஞ்சிருக்கு. இந்துத்துவ சக்திகளோட சேர்ந்து அதே மாதிரி இந்த கிறிஸ்துவ சிந்தனையாளர்களும் இஸ்லாமிய சிந்தனையாளர்களும் பௌத்தத்தை நீர்த்து போகிறதுக்கான சில வாய்ப்புகள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா நான் மற்ற மதங்களை கண்டிப்பா அங்க பேசுறதுக்கான காரணம் இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களை பேசாம இதுக்கான தீர்வுகளை கண்டுபிடிக்க முடியாது. புத்தரையும் வந்து கடவுளா கொண்டாடுறதுல அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, பௌத்தம் மட்டும் ஒரு புது மதம் கிடையாது, அதுவும் எங்களது மாதிரி தான், அதுலயும் கடவுள் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பகுத்தறிவு பேசக்கூடிய தற்போதைய அந்த சூத்திரர்களுக்கான இயக்கங்கள் கூட, தமிழர் இயக்கமானா இருக்கட்டும், திராவிடர் இயக்கமானா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சூத்திர தன்மைகளோட தான் இயங்குவாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பௌத்தமும் இன்னொரு மதம் தான். பெரியார் வந்து பாத்தீங்கன்னா மதமற்றவர்கள்னு சொன்னாரு, மதவாதிகள்லாம் கொடுமையானவர்கள்னு சொன்னாரு, நம்மலாம் மதமற்றவர்களா வாழணும்னு சொன்னாரு. அப்படி பார்த்தா பௌத்தமும் அதுல உள்ளடங்கும் அப்படின்றத பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பிரச்சனை பாத்தீங்கன்னா, இப்போ அந்த மேதகு பிரபாகரன் ஒரு படம் வந்த பிறகு இதுக்கு முன்னாடி சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் தான் போர் நடந்தது அப்படின்றதெல்லாம் மாத்தி இன்னைக்கு என்ன பண்றாங்க, பௌத்த பிக்குகள் தான் தமிழர்களை கொன்றார்கள், அவங்களுடைய அந்த மத வெறி தான் அங்க தமிழர்களை கொன்றுச்சு அப்படின்ற ஒரு பேச்சு வந்து இந்தியா முழுக்க கொண்டு போகப்படுது. இவ்வாறான சூழல்கள்ல நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இதையும் தான் இப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அப்போ பௌத்தத்தை வந்து திசை திருப்பி கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் இங்க எங்க உருவானது? நிகழ்கால பௌத்தம் என்பது
இப்போ உலக நாடுகள்ல வந்து பௌத்தத்திற்கான நிறைய புத்தர் சொன்னதுக்கு மாறான மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்கள் தொடர்ந்து இருக்கு. எல்லாத்தையும் விட நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா புத்த விகார்கள் அப்படின்னு சொல்ற இடங்கள்ல பாபா சாஹேப் அம்பேத்கர் படங்களே இல்லை. ஏன்னா புத்தர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் அந்த புத்தரை நம்ம கிட்ட கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினாலும் அவர் இல்லாம இன்னைக்கு ஏன் புத்த விகார்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ வெளிநாடுகள்ல வந்து நிதி கொடுக்குறாங்க, அதை வச்சுதான் நாங்க கட்டுறோம். அப்படி கட்டுறவங்க வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் யாருன்னே தெரியாம இருக்கிறாங்க, அல்லது வந்து அவரை வைக்கிறதுக்கான அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி இன்னொரு நிகழ்கால பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா பௌத்தத்தை வந்து இன்னும் நம்ம பாலி மொழியில தான் பேசணும், பாலி பாடல்கள் தான் இருக்கு. ஏன்னா புத்தருடைய மொழி வந்து பாலி, அதுலதான் பௌத்தம் வளர்த்தெடுக்கப்பட்டது. அதனால பாலியில நம்ம சொல்லக்கூடிய அந்த பாடல்களை வந்து மாற்றணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற ஒரு சூழலையும் இப்ப நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப இந்த நேரங்கள்ல வந்து நிகழ்கால பௌத்தம் அப்படின்னு நம்ம பிரச்சனைகளை வந்து முதல்ல பேச வேண்டிய தேவைகள் இருந்ததுனால இந்த தலைப்பை நம்ம தேர்வு பண்ண வேண்டியது இருந்தது. அதே மாதிரி ராஜவர்தன் சொல்லும் போது சொன்னாரு, பௌத்தத்துல வந்து பார்ப்பனியம் ஊடுருவு இருக்குது, மற்ற ஜாதிக்காரங்கெல்லாம் வேகமா வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கெல்லாம் பட்டியல் வகுப்பினரெல்லாம் உடனடியே வந்து அங்க சேரணும், சேரலைன்னா பௌத்தத்துல வந்து நமக்கே இடம் இல்லாம போயிடும் அவர் எச்சரிக்கப்பட்டார். அங்கிருந்து தான் இந்த தலைப்பை வந்து பேசணும் அப்படின்னு ஒரு தேவை இருக்கிறது உணர்ந்தேன். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி முதல்ல நடந்தது என்னன்னா ஒரு பாப்பா, ஒரு காயத்ரி அப்படின்னு ஒரு பாப்பா என்ன பண்றாங்கன்னா, நாங்கெல்லாம் வந்து பல்லவர் பரம்பரை, பல்லவர்கள் தான் பௌத்தர்கள், புத்தர் வந்து அந்த சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர், பல்லவர்களும் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள், அவங்க எல்லாம் ஒரே ரத்தம். அந்த பல்லவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எல்லாம் வன்னியர்கள், அப்போ பௌத்தம் என்பது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. நாங்கெல்லாம் பௌத்தர்கள் அப்படின்னு யார் சொன்னாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்க சொல்லக்கூடிய கருத்துகள் எதை அவங்க பௌத்தம் சொல்றாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையை தான் நான் பேச வேண்டியது. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பரசுராமர் அப்படின்றவர் தான் நமக்கெல்லாம் மூத்தவர். உங்களுக்கு பரசுராமரை தெரியுமா? பரசுராமரை பத்தி பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் நடந்த போர்ல சத்திரியர்கள் எல்லாரையும் கொண்டுட்டாரு. அப்ப வந்து சத்திரியர்களுடைய மனைவி எல்லாம் விதவையாயிட்ட பிறகு எங்களுக்கு எதிர்காலமே இல்லைன்னு போயிட்டு அவருடைய காலடியில விழுந்த நேரத்துல அவரோட சேர்ந்து பிறந்தவங்க தான் இப்ப இருக்கிற சத்திரியர்கள் அப்படின்ற ஒரு மகாபாரத இழிவு கதை இருக்கிறத வந்து நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் எடுத்து பேசுறாரு. அப்போ இன்னைக்கு சத்திரியர்கள் நாங்கெல்லாம் சத்திரிய பரம்பரை, ஆளும் பரம்பரை, நாங்க தான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்றவங்க எல்லாருமே ஒரே ஒரு பிரம்மா ஒரு பிராமின் பிறந்தவன் அப்படின்ற ஒரு இழிவான ஒரு அவமரியாதைக்குரிய ஒரு பிறப்பை கூட அவங்க ஏத்துக்கிற தயாரா இருக்கிறாங்க. இதை வந்து அவங்க பேசுறாங்க. நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பரசுராமர் பரம்பரை, புத்தரை வந்து நாங்க தான், எங்களுக்கு தான் ஒரு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த சுயஜாதி வன்னியர் அடையாளத்துல பௌத்தத்தை கொண்டு போக போறோம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க புத்தரை வந்து கடவுளா கொண்டு போறதும் அவர்கிட்ட அவரை பத்தி அந்த மூட நம்பிக்கைகள் வழிபாட்டு முறைகளை அவர் கொண்டு போறதுக்கான வேகமான வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி, இது வந்து வழக்கமா நடக்கிறது தானே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தப்போ விடுதலை சிறுத்தைகளோட ஒரு இளந்தமிழர் பாசறைன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த பாசறையரோட சிறப்பு அழைப்பாளரா பௌத்த செயல்பாட்டல் அப்படின்னு அந்த காயத்ரி என்ற பாப்பாவை கூப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு அங்கதான் அதிர்ச்சி ஆகுது. அதாவது புத்தரை வந்து ஒரு அதாவது ஒரு ஜாதிக்குள்ள அடக்கி அவர் வந்து கடவுள் நம்பிக்கையாளரா பார்த்து அதை போயிட்டு பரப்பிட்டு இருக்கிறவங்களை கூப்பிட்டு நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கருடைய வழித்தோன்றல்களா நம்ம கருதக்கூடிய அமைப்புகளே அவங்கள தூக்கி முக்கியத்துவம் படுத்தும் போது அவங்க எந்த மாதிரி பௌத்தத்தை இங்க வந்து பேச போறாங்க? ஏன்னா பிரச்சனை, அவங்க வந்து ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒரு பெண்மணி பௌத்தத்தை பேசுறாங்க அப்படின்றது இல்லை. அவங்க பேசக்கூடிய பௌத்தம் என்னன்றதுதான் அங்க பிரச்சனை. அப்போ வந்து அவங்க அதே இந்துத்துவை உள்ளடக்கிய, பிராமணத்தை உள்ளடக்கிய, சுயஜாதியை உள்ளடக்கிய, மூட நம்பிக்கைகளை உள்ளடக்கிய, புத்தரை கடவுளாக பார்க்கக்கூடிய அந்த பௌத்தத்தை பேசிட்டு இருக்கும்போது நம்முடைய மிக சிறந்த அதுக்கடுத்த கட்டத்துக்கு திருமாதான் நமக்கான ஒரு அரசியல் வழிகாட்டுதல், அரசியல் தலைமையா வரப்போற நம்புற ஒரு அமைப்புலயே அவங்கதான் பௌத்த செயல்பாட்டெல்லாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற அளவுக்கு அவங்க நடந்துக்கிறாங்கன்னா இங்க எந்த மாதிரியான சூழல்கள்ல பௌத்தத்தை நம்ம இருக்குதுன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப எந்த மாதிரி பௌத்தத்தை கொண்டு போயிட்டு அவங்க மக்கள் கிட்ட சேர்க்க போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இங்க எழுப்புது. இன்னொரு இடத்துல நான் முகநூல்கள் எழுதுற கட்டுரைகளை பார்த்துட்டு ஒரு கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பிக்கு ஒருத்தர் அவரா பிக்குன்னு சொல்லிக்குவாரு,
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் நிறைய விமர்சனங்களை தான் இங்க கொடுக்க போறேன், பிரச்சனைகளை தான் பேச போறேன் அப்படின்ட்டு. அவர் வந்து நாங்க வந்து ஒரு வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்கிறோம், பௌத்தம் ஏத்துக்கணவங்க எங்க குழுவில் வந்து சேருங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து பாத்தீங்கன்னா, நீங்க பௌத்தம் தொடர்பான நிறைய கட்டுரைகள் போடுறீங்க, நீங்களும் வந்து எங்க குழுவில் சேர்ந்துங்கன்னு அவரே என்னை இணைத்து விட்டார். சரின்னு அங்க போயிட்டு நான் பௌத்தத்தை குழு தானே, நான் அங்க போய் பேசும்போது பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புத்தரமா ஒரு தம்மத்தை பத்தி பேசுறேன். அப்போ அவங்க கிட்ட இந்த ஒரு எதிர்ப்பு வருது. என்னன்னா, இங்க வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்றதெல்லாம் பேசக்கூடாது, இது வந்து பௌத்தத்தை பேசுறது மட்டும் தலம் தான் அப்படின்னாரு. டாக்டர் அம்பேத்கர் பத்தி நீங்க பேசக்கூடாதீங்க அப்படின்ற ஒரு சூழல் என்ன பண்ண, அம்பேத்கரை பேசுறதுக்கு மறுக்கக்கூடிய குழுக்கள்ல நான் இருக்க மாட்டேன், என்னை எதுக்கு சேர்த்தீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். அவர் என்னன்றாரு, அம்பேத்கர் சொன்ன பௌத்தம் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. புத்தர் என்பதை நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க, நீங்களாம் எதுக்கு இங்க ஏங்குறீங்க, நாங்க தான் உண்மையான பிக்குகள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவரை பத்தி கேள்விப்பட்டா என்ன நடக்குதுன்னா, அவரும் ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வன்னியர் வகுப்பை சார்ந்தவர். அவர் எங்க போய் பிக்கானார்னு யாருக்கும் தெரியாது. நடைமுறையில வந்து அவர் ஏதோ ஒரு டிராவல்ஸ் வச்சுட்டு இருக்கிறாரு. ஆனா தேவைப்படுற நேரத்துல அந்த பிக்குகள் மாதிரி உடை அணிச்சிட்டு அவர் போயிட்டு நம்ம மக்கள் கிட்ட போவாரு. நம்ம மக்கள் கிட்ட போறது பிரச்சனை கிடையாது, அவங்கள வந்து காலில் விழ வைக்கிறார். அவருடைய நம்ம வீட்டு சடங்குகள் எல்லாத்தையும் அவர் மூட நம்பிக்கை இந்துத்துவா செய்யக்கூடிய அத்தனை வேலையிலும் அவர் செய்ய வைக்கிறாரு. அவருடைய கால்களை போய் விழுந்துட்டு இருக்காங்க. அதாவது நான் வந்து ஏன் இவங்க மேல நேரடியாக குற்றம் சொல்றேன்னா, இவங்களை வந்து நேரடியாக அந்த பதிவுகள் என் குழுவுல பதிவு செஞ்சது. அவங்க 2 பேருமே பௌத்தத்தை கடவுளா பாக்குறவங்க மட்டும் இல்லாம, கால்கள்ல விழ வைக்கிறவங்க, மூட நம்பிக்கைகளா பாக்குறவங்க, சுயஜாதி அடையாளங்களுக்குள்ள கொண்டு வர்றவங்க. 2வது வந்து அம்பேத்கர்னாவா அவங்களுக்கு எரிச்சலா இருக்குது, வெறுப்பா இருக்குது, அந்த பேரை கேட்டாலும் அவங்களுக்கு பிடிக்கல. அப்ப இவங்க எப்படி பௌத்தத்தை பரப்புறாங்க, நம்முடைய எஸ்சி மக்கள் அவங்களை எப்படி அங்கீகரிக்கிறாங்க, அவங்க காலில் போய் எப்படி விழ வைக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அந்த நேபாளத்துல நடந்த அந்த காத்மாண்ட் மாநாடுல அவர் சொல்றாரு, நான் இங்க பார்த்தேன், ஆச்சரியமா இருந்தது, இலங்கைக்கு போய் பாக்குறேன், பிக்குகள் காலில் வந்து 2 பெண்மணிகள் வந்து அவருடைய காலை கழுவுறாங்க, எனக்கு பார்த்தோன்னே வெக்கமா இருந்தது, வேதனையா இருந்தது, இது எப்படி சரியா இருக்கும்னு கேட்கிறார். ஏன்னா எனக்கு வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்றாரோ அதுதான் பௌத்தம், மற்றவங்க சொல்றது கிடையாது. நாம புத்தரை படிக்கும் போதும் தெரியுது, ஒருத்தனுக்கு வந்து சுயமரியாதையை முக்கியம் சொல்றாரு, பகுத்தறிவு முக்கியம் சொல்றாரு. சுயமரியாதை உள்ளவர் இப்ப எப்படி அது ஒரு வேற ஒரு மனிதன் காலில் விழுந்து அவங்களுடைய கால்களை கழுவ சொல்லுவாங்க? அப்ப இந்த கேள்வியை வந்து அம்பேத்கர் தான் எழுப்புறாரு, பௌத்தம் ஏத்துக்கின பிறகே எழுப்புறாரு. அப்படிப்பட்ட சூழல்ல நான் இந்த மாதிரியான பிக்குகளை நான் பாக்குறேன். அதே மாதிரி அவங்க மேல சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்து அவங்க எதை செய்யறாங்க, பௌத்தத்தை வளர்த்தெடுக்கிறதுக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய பொருளாதார தேவைகளுக்காக திக்குகளா இருக்கிறாங்க அப்படின்றது. அப்போ நாம வந்து ஒரு பௌத்தத்தை வந்து ஒழுக்கம், இப்போ கடவுள் இருக்கு, மற்ற மதங்கள்ல கடவுள் இருக்கு, ஆனா பௌத்தத்துல வந்து ஒழுக்கம் மட்டும்தான் இருக்கு, கடவுள் இருக்கு, மற்ற மதங்களுக்கும் நமக்கு இதுதான் வித்தியாசம் அப்படின்னு சொன்ன பிறகு, அந்த ஒழுக்கம் என்பது வந்து பாத்தீங்கன்னா அறிவு, உண்மை எல்லாமே உள்ளடங்கியதுதான் ஒழுக்கம். தான் வலிமையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். தன்னுடைய ஒழுக்க வாழ்வியல் அப்படி என்பது பாத்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் தரக்கூடாது, மற்றவங்களை ஏமாற்றி நம்ம பிழைக்க கூடாது. அப்படிப்பட்ட சூழல்கள்ல பாபா சாஹேப் அம்பேத்கர் புத்தரம் அவர் தமத்துல சொல்ற மாதிரி, இந்து மதத்துல பிராமணர்கள் எப்படியோ அதே மாதிரி பௌத்தத்துல வந்து பிக்குகளுக்கு வேலை கிடையாது. ஏன்னா அது இந்து மதம், அது வந்து பிராமணர்கள். ஆனா இது பௌத்த மதம். இனி ஒரு பௌத்த துறவிகளா இருக்கிறீங்கன்னா உங்களுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. நீங்க பௌத்தத்தை வளர்த்தெடுக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. நீங்க வந்து இங்க வந்து பிராமணர் ரோல், இந்து மதத்துல இருக்கக்கூடிய பிராமணர்கள் கூடிய ரோல் மாதிரி இங்க நடந்துக்க கூடாது அப்படின்றாரு. ஆனா இங்க என்ன நடக்குது, பௌத்தத்தை வளர்த்தெடுக்கக்கூடியவர்கள்னு சொல்லக்கூடியவங்க அதை ஒரு கடவுளா கொண்டு போயிட்டு இருக்காங்க. நான் வந்தது பௌத்த துறவி, புத்த பிக்குன்னு சொல்லக்கூடியவர் நம்ம மக்களை வந்து காலில் விழ வைக்கிறார். அது நான் புகைப்படங்களா பார்க்கும்போது நம்ம மக்கள் அவருக்கு வந்து அன்பளிப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கதான் எனக்கு சிக்கல் வருது. அவர் வந்து பௌத்தத்தை வளர்த்தெடுக்கும், பௌத்த தத்துவங்கள் எங்கேயுமே பேசல. அதே மாதிரி இந்த மாதிரி வந்து பௌத்தம் வந்து வேற ஒருத்தர்கிட்ட போயிருக்கு அப்படின்ற ஒரு சூழல்கள் வரும்போது, யார்கிட்ட போச்சு அப்படின்றது பிரச்சனை இல்லை, அவங்க ஏன் பௌத்தத்துக்கு எதிர் நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க. புத்தர் அப்படின்னா அறிவர், அந்த அறிவு சார்ந்த எந்த விஷயத்துக்கும் புறம்பானதை அவர் ஏத்துக்கவே இல்லை.
அவர் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை இப்ப யார் செஞ்சுட்டு இருக்காங்கன்ற ஒரு கேள்வி வருது. அப்போ நிகழ்கால பௌத்தம் எப்படி என்பது, இப்ப பாபாசாஹேப் அம்பேத்கர் அந்த நேபாள மாநாடுல வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வினா, அந்த பிக்குகள் காலில் விழறத வச்சுதான் கேட்கிறாரு, இந்த மாதிரி நீங்க இருந்தா கம்யூனிஸ்டுகள், அதாவது பகுத்தறிவு பேசக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் எப்படி பௌத்தத்தை வந்து கேலி பண்ணாம இருப்பாங்கன்னு கேட்கிறாரு. அப்போ அங்க வந்து அவர் வருத்தப்படுறாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அந்த இடத்துல வேற. கடைசி நேரத்துல வந்து அவருக்கு தலைப்பை மாத்துறாங்க. ஐயா நீங்க வந்து புத்தரா காரல் மார்க்ஸ்ன்ற தலைப்புல பேசணும் அப்படின்னு வரும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா, நான் இங்க தயாரிச்சுட்டு வந்த தலைப்பு வேற, ஆனா நீங்க இந்த தலைப்புல பேசணும் அப்படின்னு ஒரு தேவை இருக்கிறப்போ அதுக்கான குறிப்புகள் என்கிட்ட எதுவுமே என் மனசுல இருக்கிறதுனால என்னால பேச முடியும், நாங்க பேசுறாரு. அப்ப பேசக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அந்த பௌத்தம் தொடர்பான அந்த பிரச்சனைகள், பௌத்தத்தை நம்ம எப்படி எப்படி பார்க்கணும். அதே மாதிரி அந்த சிங்கள பௌத்த மாநாடுல, இளைஞர்கள் மாநாடுல பாபாசாஹேப் அம்பேத்கர் பார்க்கும்போது பேசும்போது, என்னங்க இங்க வந்து இந்த புத்தருடைய முடி பல் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வழிபட்டுட்டு இருக்கிறீங்க, இப்படி மூட நம்பிக்கைகளோட இருந்தீங்கன்னா எப்படிங்க நம்ம பௌத்தத்தை வளர்த்தெடுக்கிறது, இது இல்லையே புத்தர் அப்படின்னு வருத்தப்படுறாரு. இப்படிப்பட்ட சூழல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எங்குமே அவர் வந்து வெளிப்படையா இருந்திருக்கிறாரு. புத்தரை வந்து ஒரு மூட நம்பிக்கைகள் உட்படுத்தப்பட்டோ அல்லது வந்து ஒரு மனிதனுடைய சுயமரியாதையை பறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்காக பயன்படுத்தும் பொழுதோ அதை வந்து பாபாசாஹேப் அம்பேத்கர் கண்டிச்சிருக்கிறாரு. சரி, அப்போ அவர் கண்டிச்சிட்டார். 1950 அவர் வந்து அந்த பௌத்தம் ஏத்துக்கின பிறகு அது அப்படியே இருந்தது. நம்ம யாருமே மகாராஷ்டிராவை தவிர மற்ற இடங்கள்ல வந்து பௌத்தத்தை ஏத்துக்கல. ஆனா பௌத்தம் தழுவல் அப்படின்னு சொல்ற ஒரு நிகழ்வுகள் வந்து இந்தியா முழுக்க பரவல. ஆனா புத்த பிக்குகள் மட்டும் அங்கங்க உருவாயிட்டாங்க. அந்த புத்த பிக்குகள் எந்த மாதிரி ரோல் எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்தரை வந்து கடவுளாக கொண்டாடுவது. இப்போ தீட்சா பூமி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்க போனோம்னா அங்க ஒரு பிரச்சனைகள் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க, அங்க ஒரு சாஸ்திரங்கள் நடைமுறையில் இருக்கு, அங்க ஒரு மூட நம்பிக்கைகள் இருக்கு. அங்க வந்து புத்தரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்துத்துவ கடவுள் மாதிரி கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு சூழல்களை தான் நம்ம பாக்குறோம். அதாவது நம்ம எதுக்கு எதிராக இருந்தோமோ ஆனா அதுக்கு ஆதரவான நிலைப்பாடுகளை வந்து அங்க நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் அந்த அங்க வந்து பாத்தீங்கன்னா புத்தரை வந்து வழிபடுதல், புத்தரை வழிபடலாமா வேணாமான்னு ஒரு கேள்வி வரும்போது நம்ம பாபாசாஹேப் அம்பேத்கருக்கு எப்படி பிறந்த நாளுக்கும் அவருடைய நினைவு நாளுக்கும் அவரை வந்து ஒரு மாலை போடுறோமோ, அவருக்கான ஒரு மரியாதை செலுத்துகிறோமோ, அந்த அறிவுக்கான உழைப்புக்கான ஒரு மரியாதையை செலுத்துகிற விதமா புத்தரை பார்க்கறதுல நமக்கு பிரச்சனைகள் கிடையாது. ஆனா அவரை வந்து ஒரு கடவுள் நிலைக்கு கொண்டு போய் வச்சு சூழல்கள் இப்ப ஏன் உருவாச்சு? இதுல என்ன பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே அந்த சூத்திரர்களாகவும் பிராமணர்களாகவும் இப்பவும் இருக்காங்க. அப்போ அந்த பௌத்தத்தை வந்து கையில் எடுத்திருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா, அந்த கடவுளா பார்க்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து அவங்க தான் புத்த பிக்குகள் நம்பிட்டு இருக்கோம், அவங்க தான் நமக்கு வந்து தீட்சை கொடுக்கணும்னு நம்பிட்டு இருக்கோம். ஆனா இங்க என்ன பிரச்சனைகள் இருக்கு, அவங்க வந்து புத்தரை வந்து கடவுள்னு திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மூட நம்பிக்கைகளை வச்சு அவங்க பிழைக்க ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு தெரியும் பௌத்தம் ஏன் வீழ்த்தப்பட்டது, அதுக்கான புரட்சி என்ன நடந்தது, புஷ்யமித்திரன் காலத்துல என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, புத்தர் காலத்துல வந்து ஒரு பெண் கணவனை இழந்துட்டா அந்த பெண்ணுக்கு வந்து வேற திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவன் பிடிக்கலன்னு சொன்னா வேற ஒருத்தரோட வாழறதுக்கான உரிமைகள் வழங்கப்பட்டது. அங்க வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களுடைய அத்தனை பித்தலாட்டங்களையும் அவங்களுடைய சம்பாதிக்கிறதுக்கு வச்சுட்டு இருந்த அத்தனை வாய்ப்புகளையும் வந்து புத்தர் எதிர்த்தார். மௌரிய பேரரசு உருவான பிறகு அறிவு சார்ந்த மக்கள், அறம் சார்ந்த மக்கள், அன்பு சார்ந்த மக்கள் வாழ பழகிட்டாங்க. இவ்வாறான சூழல்கள் இருக்கும்போது பிராமணர்களால பிழைக்க முடியாது என்பதனால புஷ்யமித்ரன் வந்து அந்த மௌரிய பேரரசோட கடைசி மன்னனை கொன்ன பிறகு அந்த ஒரு எதிர் புரட்சி, பௌத்தத்துக்கு எதிரான ஒரு புரட்சி நடந்து புத்தருக்கு எதிரா வர்ணாசிரமம் அப்பதான் எழுதப்படுது. அதுக்கப்புறம் தான் இது வந்து மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை கதைகள் எல்லாம் எப்போ உருவாகுதுன்னு அம்பேத்கர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் புத்தருக்கு பிறகுதான். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழல் அதெல்லாம் எதுக்கு உருவாச்சு? பௌத்தம் என்கிற அறிவு சார்ந்த, பகுத்தறிவு சார்ந்த, அன்பு சார்ந்த தத்துவத்தை வீழ்த்தணும்னா அதுக்கு எதிராக அவங்க கையில் எடுத்தது கடவுள் ஆன்மா. அப்ப கடவுள் ஆன்மா அப்படின்றது அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுளை சில நேரங்கள்ல வந்து நம்பிக்கை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாருக்குமே இருக்குது. எங்க இருக்கிறார் கடவுள்னு கேட்டா யாராலும் சொல்ல முடியாது.
ஆனா ஆன்மான்னு ஒரு சொல் இருக்கு. இப்ப பாபாசாஹேப் அம்பேத்கர் நம்ம பௌத்தம் ஏத்துக்கும் போது அவர் தழுவும் போது அந்த 5 லட்சம் மக்களுக்கு மத்தியில பேசக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை, நான் புத்தரை ஏன் ஏற்கிறேன் என்றால் அவர் இந்த இந்த உலகத்திற்கு தேவையானது ஆன்மாவோ கடவுளோ அல்ல, அன்பு, கருணை, சகோதரத்துவம் தான் வேணும் அப்படின்னு சொன்னாரு. அதனால நான் புத்தரை ஏற்கிறேன்னு சொல்றாரு. அந்த இடத்துல அவர் காரல் மார்க்ஸுக்கும் பதில் சொல்றாரு, மார்க்சிய சிந்தனையாளர்களுக்கு பதில் சொல்றாரு. கடவுளையும் ஆன்மாவையும் புத்தர் ஏற்கல அப்படின்றதுனால பௌத்தத்தை ஏற்கிறேன்றாரு. அப்படின்னா அம்பேத்கர் கடவுள் நம்பிக்கையாளரா, ஆன்மா நம்பிக்கையாளரா? இன்னைக்கு வரலையும் பாபாசாஹேப் அம்பேத்கரை பத்தி என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அவர் கடவுள் இல்லைன்னு எப்ப பேசினாரு அப்படின்னா அவர் ஆத்திகர். கடவுள் இருக்கு இல்லைன்னு பேசினவர் பெரியாரு, காரல் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவர் தான் தெளிவா சொல்லிட்டாரு, கடவுளையும் ஆன்மாவையும் ஏத்துக்காததுனால புத்தர்கிட்ட போறான் அப்படின்றாரு. அப்புறம் இவரை விட வேற யாரு இருக்க முடியும் கடவுள் மறுப்பாளரா? இவரை விட ஆன்மா மறுப்பாளரா வேற யாரு இருக்க முடியும்? அப்ப அந்த ஆன்மாவை ஏன் சொல்ல வந்தேன்னு கேட்டீங்கன்னா, புத்தர் அந்த ஆன்மாவை எதிர்த்ததுக்கான காரணம் என்னன்னா, இந்த மக்கள் சொர்க்கத்துக்கு இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போறாங்க அப்படின்னு ஒரு கட்டுக்கதை எழுப்பப்படுதுன்னா, எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும் உயிர் போயிட்ட பிறகு? அப்படின்னா உனக்குள்ள ஒரு ஆன்மா இருக்குது, அது சொர்க்கத்துக்கு போகும். சரி, சொர்க்கத்துக்கு போறதுக்கு நான் என்ன பண்ணணும்? உனக்கு ஒரு பரிகாரம் செய்யறேன், எனக்கு வேண்டிய வரும், எனக்கு அதுக்காக யாகங்கள் செய், இந்த மாதிரி எல்லாம் நீ செய்யும் போது நீ சொர்க்கத்துக்கு தான் போவே. அவங்க கணவன் இறந்துட்டா நீ நெருப்புல குதிச்சிட்டேன்னா நீ சொர்க்கத்துக்கு போவே. இந்த மாதிரி கட்டுக்கதைகள் அவங்களுக்கு வருமானத்தை கொடுத்தது அப்படின்றார் பாபாசாஹேப் அம்பேத்கர். வருமானத்தை கொடுத்தது, அந்த பெண்ணை அடிமையா இருக்கிறதுக்கு வச்சுச்சு. வர்ணங்கள் உருவான பிறகு அதுல அகமண முறை மூலமா ஜாதி உருவாகிறதுக்கு அடிப்படை காரணத்தை அவர் சொல்லும் போது சொல்றாரு, அப்போ அந்த பொண்ணை நம்ப வைக்கிறதுக்கு தான் கடவுள் கதைகள் சொல்லப்பட்டது. ஏன்னா உமா மகேஸ்வரி அந்த அம்மாவே, அந்த அம்மா தான் சொல்றாங்க, நாம பாத்தீங்கன்னா கற்பு என்பது ரொம்ப முக்கியமானது, நான் இறந்த பிறகும் மகேஸ்வரன் கூட போய் சொர்க்கத்துல வாழ விரும்புறேன்னு அவங்க சொன்னதை மையப்படுத்தி தான் கடவுளே இப்படி சொல்றாங்க, நீ கூட அவங்க கணவன் கூடவே சேர்ந்து இறந்து போயிடு அப்படின்னு நம்ம பெண்களை நம்ப வைக்கிறதுக்காக அந்த கடவுள் கதைகள் சொல்லப்பட்டது அப்படின்றாங்க. அப்பதான் அந்த சொர்க்கம் என்ற வார்த்தையோட ஒரு ஆபத்தை நாம உணர்றோம். அந்த சொர்க்கம் என்ற வார்த்தை தான் ஆன்மாவை கட்டமைக்குது. கடவுள் நீ எளிமையா சொல்லிடலாம், ஆனா நீ இறந்த பிறகும் நீ சொர்க்கத்துக்கு போக போற அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டா யாரா இருந்தாலுமே அது விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய தேவையும் எல்லாத்தையும் தாண்டி நாம எப்பவுமே இறக்கக்கூடாது என்பதுதான். நீ இறப்புன்றது தவிர்க்க முடியாதுன்னு தெரிஞ்சதுனால நீ இறந்த பிறகும் உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, நீ போயிட்டு சொர்க்கத்துல இருப்ப அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்போது அவங்களுக்கு அங்க தேவைப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை தான் ஆன்மா. அந்த ஆன்மா என்ற சொல்லில் இருந்துதான் ஆன்மீகம் என்ற சொல் இன்னைக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போ அந்த ஆன்மாவை உடைக்கிறார் புத்தர். கடவுளுக்கும் ஆன்மாவை, அந்த கடவுளை காப்பாத்துறதே ஆன்மா தான். அந்த ஆன்மா என்ற சொல்லு இல்லைன்னா கடவுளுக்கே வேலை இல்லை அப்படின்றத மதவாதிகளுக்கு அந்த கடவுள் நம்பிக்கையை உருவாக்கி பிழைக்கிறவர்களுக்கு தெரியும். அதனாலதான் அந்த கடவுளையும் ஆன்மாவையும் அவங்க இரட்டை குழல் துப்பாக்கிகள் மாதிரி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ அதுக்கு எதிராக பேசினாரு புத்தர். அப்படின்னா அந்த புரட்சி வரும்போது அப்ப அந்த கடவுள் ஆன்மாவை காப்பாத்துறது தான் பிராமணர்களுடைய வேலையா இருந்தது. அதை காப்பாத்தினாதான் பௌத்தத்தை ஒழிக்க முடியும்னு ஒரு சூழல் வந்தது. அதுக்காகத்தான் அவங்க மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை உள்ளிட்ட புராண கதைகள் எல்லாத்திலையுமே கடவுளையும் ஆன்மையும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நீ இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போயிடுன்னு சொல்லாங்க. விக்ரமாதித்தன் கதைகள் எல்லாம் ஒருத்தன் எப்படி மகிழ்ச்சியோடவே வாழறது, எந்த விதமான தப்பு வேணா பண்ணிக்கோ, உனக்கு தேவை சொர்க்கம், அந்த சொர்க்கத்தை நோக்கி நீ போறதுக்கான எல்லா வழிகாட்டுதலையும் செய்யறது அடிப்படையா வச்சுதான் பௌத்தத்தை அவர்கள் வீட்டுகிறார்கள். பௌத்தத்தை தோற்கடிக்கணும்னா அது அறிவுக்கு புறம்பான ஒரு விஷயத்தை செய்யணும். மனிதன் பிறந்தானா அவன் இறந்துதான் போயிடுவான். மனிதன் பிறந்தான்னா அவனுக்கு துன்பம் என்பது இயற்கை, அதுக்காக நீங்க பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்றார் புத்தர். துன்பத்தை நீ ஏற்றுக்க பழகிக்கோ, துன்பம் என்பது ஒருத்தனுக்கான இயற்கை, அது இயல்பு, ஏன்னா நம்ம மனிதர்கள் அப்படின்ட்டாரு. ஆனா துன்பம் வந்தா அதெல்லாம் நீ போய்க்கலாம், அதுக்காக ஒரு பரிகாரம் முறை இருக்குது அப்படின்ற சொல்லக்கூடியதுதான் அந்த பிராமணியம். அப்பதான் அதனாலதான் பிராமணியத்துக்கும் பௌத்தத்துக்கும் நடக்கக்கூடிய சண்டைன்னு அவர் சொல்றதுக்கு காரணம் இந்த அடிப்படை கோட்பாடு. பௌத்தம் என்பது அறிவு கோட்பாடு, இந்த பிராமணியம் என்பது மூட நம்பிக்கை கோட்பாடு, கடவுள் கோட்பாடு. இது ரெண்டுக்கும் நடக்கக்கூடிய சண்டை தான் இன்னைக்கு வரையும் தொடருது. அப்போ இந்த இப்போ இந்த 2500 வருஷங்களா நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பாபா சாஹேப் என்ற ஒரு அறிவுலக மேதை வந்த பிறகு, பௌத்தத்தை ஒரு அறிவு சார்ந்ததா நம்ம கிட்ட அறிமுகப்படுத்தின பிறகு மீண்டும் அதை அறிவுக்கு எதிராக
புஷ்யமித்திரன் காலத்துல வந்து எப்படி அறிவுக்கு எதிராக பௌத்தத்துக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்களோ அதை வந்து வீழ்த்துறதுக்கு வந்து அவங்க கூட ஒரு நேர்மை இருந்தது. என்னன்னா புத்தரை வந்து அவர்கள் வந்து கொள்கையால அதுக்கான நேர் எதிர்கொள்கையை பயன்படுத்தி வீழ்த்தல. கடவுள் இருக்குதுன்னு சொன்னாங்க, ஆன்மா இருக்குதுன்னு சொன்னாங்க, பௌத்தத்துக்கு எதிர் நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு அவங்க வந்து அதை நேரடியா பயன்படுத்தினாங்க. அதாவது புத்தருக்கு எதிராக கடவுள்களை உருவாக்கினார்கள். புத்தர்கள் எதிராக அர்ஜுனன், கிருஷ்ணர், ராமன் அவதார கதைகளை உருவாக்கினார்கள். புத்தர் என்ற தனி மனிதனை எதிர்ப்பதற்காக அவர்களுக்கு வந்து மகாபாரதம் தேவைப்பட்டது, ராமாயணம் தேவைப்பட்டது. புத்தருடைய வாழ்க்கை நல்ல பண்புகளை எல்லாம் உள் வாங்கி ராமன் கதாபாத்திரங்களை உருவாக்குறாங்க மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக. ஆனா இப்ப இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த புஷ்யமித்திரனோட மோசமா அந்த புத்தரையே மூட நம்பிக்கைகளுக்கு ஒருத்தரா கடவுளாக கொண்டு போறாங்க. இது வந்து புத்தர் காலத்துல மகாயானம் பிரியும் போது அந்த புத்தரை கடவுளாக்குனது ஒண்ணு. அதுக்கப்புறம் பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து அது புரிய வச்சுட்டாரு இல்ல, அது எடுத்து சொன்னார் இல்ல, திரும்ப நாம எப்படி அதை நம்ம அப்படியே கொண்டு போறது? அப்போ இங்க இங்க நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனை, அந்த புத்த பிக்குகள் தமிழர்களை கொன்றார்கள் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து இப்ப வேகமா பரவுச்சு. அந்த காசி ஆனந்தன் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை புலிகளுடைய உணர்ச்சி கவிஞர், மிக சிறப்பான கவிதைகள் எழுதக்கூடியவர்கள், தமிழர்கள் நாமெல்லாம் அப்படின்னு ஒரு உணர்வை ஏற்படுத்தின ஒரு கவிஞரா, ஒரு நல்ல கவிஞர்னு அவர் நம்பிட்டு இருக்கேன். ஆனா அவருடைய காணொலி காட்சிகளை பார்க்கும்போது நாமெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு பேசுறாரு, பௌத்தத்துக்கும் இந்து மதத்துக்கும் நடக்கக்கூடிய சண்டைன்னு பேசுறாரு. நீங்கெல்லாம் இங்க எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் சும்மா இருக்கிறீங்கன்னு பேசுறாரு. அவர் எப்படிதான் பேசினாலும் இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து அது உரைக்கவே உரைக்காது. ஏன்னு கேட்டா தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் நடந்த சண்டை அப்படின்ற எண்ண நிலையில இருந்து பௌத்தர்களுக்கும் தமிழர்களுக்கும் நடக்கிற சண்டைன்னு அவங்க பேசவே அதுக்கான உணர்வுகளுக்குள்ளே அவங்க போகல. ஆனா இப்போ வந்து அது கட்டமைக்கப்படுது. அப்படின்னு பார்த்தா அவங்க ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருக்கணும், பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் நடக்கிற சண்டை தானே. அப்போ வந்து பிரபாகரனை வந்து ஏன் இந்து மதத்தினுடைய தலைவரா அவங்க வந்து உருவாக்கல, தமிழர்களுடைய தலைவர்னு சொன்னாங்க. அப்ப ஏன் அவர் வந்து இந்துக்களுடைய தலைவராக கொண்டு போகல? இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அத்தனை பேரும், பிராமணர்கள் அத்தனை பேரும், பத்திரிகைகள் அத்தனை பேரும் பிரபாகரனை வந்து தமிழர்களுடைய தலைவனா பார்த்தாங்களே ஒழிய இந்துக்களுடைய தலைவனா ஏன் பார்க்கல? ஏன்னா அது பௌத்தத்துக்கும் இந்து மதத்துக்கும் நடந்த சண்டை இல்லை. அது வந்து அங்க ஆதிக்கம் நிறைந்த சிங்கள மொழி பேசக்கூடியவர்களுக்கும் தமிழ் மொழி பேசக்கூடியவர்களுக்கும் நடந்த ஒரு மொழி பிரச்சனை, மொழி போர். ஆனா அது வந்து இன்னைக்கு பௌத்தத்துக்கு எதிராக கொண்டு போறதுக்கான அவசியம் என்னன்னா, பௌத்தத்தினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு இப்போ வந்து இந்துக்கள் அதை பயன்படுத்தி விரும்புறாங்க. ஏன்னா பௌத்தம் என்பது இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மக்கள் மறுமலர்ச்சி தடம் வந்து நான் இன்னைக்கு கூட அதனுடைய எண்ணிக்கை குறைவுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனா அதனுடைய தாக்கம் அதிகம். இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து இப்ப ஐயா சொல்லும் போது நான் 642 பேரை பௌத்தம் ஏத்துக்க வச்சேன் அப்படின்னு சொன்னா அந்த நீங்க தான் அதே எம்எம்டி தான் காரணம். எம்எம்டி குழுக்கள்ல தான் நாங்க வந்து அதை பதிவிடுறேன். இந்த மாதிரி வந்து எளிய முறையில பௌத்தத்தை ஏத்துக்கிறதுக்கு வாங்கன்னு எம்எம்டி குழுக்கள்ல தான் நான் பதிவிடுறேன். அதே மாதிரி 47,200 மாணவர்கள் வந்து வினாடி வினா போட்டி நடத்தினாங்கன்னா அதுல வந்து 95,000 ரூபாய் பங்கு வந்து மக்கள் மறுமலர்ச்சி தடத்தினுடைய காசு இருக்கு. அதுல இருக்கிறவங்க அந்த 19 பேர் 5,000 ரூபாய் அனுப்புனீங்க 2017, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ இப்ப நீங்க எல்லாம் என்ன, இப்ப இந்த மக்கள் மறுமலர்ச்சி தடம் என்பது புத்தரை எப்பாவது கடவுளா பார்த்திருக்கா? இல்ல மக்கள் மறுமலர்ச்சி தடம் புத்தரை வந்து மூட நம்பிக்கைகள் குறியதா பார்த்திருக்கா? ஆனா இந்த நேரத்துல வந்து கடவுளா பார்க்கக்கூடியவர்களும் கடவுளா கொண்டு போகக்கூடியவர்களும் மூட நம்பிக்கைகள் உட்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களும் எந்த மாதிரி சூழல்கள்ல நம்ம பட்டியல் வகுப்பு மக்கள் கிட்ட அவங்க பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நுழையிறதுக்கு இங்க என்ன அடிப்படை பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பாலி மொழியில பேரை மாத்தினாதான் நமக்கு வந்து அரசிதழ்ல நமக்கான பெயர் மாற்றம் தேவையில்லை, பௌத்தம் ஏத்துக்கணும் வேற வகை இருந்தாலும் அப்படி நீங்க பேரை மாத்திட்டு வரணும் அப்படின்ற சூழலை வந்து உருவாக்குறது யாரு? அப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா 22 உறுதிமொழிகளை எடுக்கணும்னு சொல்றாரு. அவர் வந்து புத்த பிக்குகளை வச்சு பௌத்தம் ஏத்துக்கலையான்னு கேட்டா அவர் ஏத்துக்கினாரு. ஆனா ஏத்துக்கும் போது அவருக்கு ஏற்பட்ட அந்த மனவலி என்ன, இது நம்ம வந்து இந்துத்துவால இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக அவர் வந்து நாடு நாடா போய் பௌத்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு போறதுக்கான விளக்கங்கள் நிறைய இடத்துல கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, நான் பௌத்தத்துல எங்கெங்க எந்தெந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் பயன்படுத்துறாங்களா, அவர் எப்படி பாக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாடு நாடா சுத்தி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட சூழல்ல அவர் பௌத்தம் ஏத்துக்கணும்னு நினைக்கிறப்போ தற்செயல்வா அந்த புத்த பிக்குகள் வந்து இந்தியாவில் இருக்கிறதுனால அவங்கள வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அறிமுகப்படுத்தி அவரை வச்சு பௌத்தம் ஏத்துக்க வைக்கிறாங்க. ஆனா ஏத்துக்கிறதுல அவர் சந்திச்ச பிரச்சனை என்ன? அப்போ நீங்களாம் இருங்கப்பா, நான் வந்து உடனே எங்க மக்களுக்கு நான் ஒரு வரையறை கொடுக்குறேன்னு அந்த நேரத்துல வந்து அந்த இந்துத்துவாக்கு எதிரா, பகுத்தறிவுக்கு நேரா, ஒழுக்க வழிமுறைகளுக்கு ஆதரவா
இவர் வந்து ஒரு 22 வரைமுறைகளை வந்து வரையறுத்து நம்ம மக்கள் கிட்ட கொடுத்து அதை ஏத்து நிற்கிறார். அது உடனடியான ஒரு நிகழ்வு. அதை பத்தின பதிவுகள் அதுக்கு முன்னாடி இல்லாதது காரணம் என்னன்னா, இந்த மக்களை வந்து 5 லட்சம் பேர் இங்க பௌத்தம் ஏத்துக்கும் போது இங்க ஒரு மூட நம்பிக்கைகள் சார்ந்த எந்த விதமான ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டா இது வந்து தலைமுறையா பாதிக்கும் அப்படின்றதுனால அவர் என்ன சொல்றாரு, அந்த 22 உறுதிமொழிகள்ல எங்க வந்து புத்தரை வந்து கடவுளா சொல்லியிருக்காரு, எங்க வந்து புத்தரை வந்து மூட நம்பிக்கைவாதியா சொல்லி இருக்கிறாரு? இல்லையே. நிறைய பேருக்கு அந்த ஒரு இடத்துல எந்த குழப்பம் வரும்னா, நான் வந்து மறுபிறப்பு அடைந்த மாதிரி உணர்ந்தேன்னு ஒரு வார்த்தை சொன்னதா எல்லாரும் குழம்பிக்குவாங்க. அது என்னன்னா, அது வந்து அந்த நான் இதுக்கு முன்னாடி அறிவு கட்டத்தனமா ஒரு பிறப்புல இருந்தேன், இப்போ வந்து எனக்கு புத்தி வந்துச்சு, பகுத்தறிவு வந்துச்சு, இப்போ வந்து அந்த அந்த மாதிரி ஒரு உணர்வுக்குள்ள வரேன், பகுத்தறிவு சார்ந்த எண்ணத்துக்குள்ள வரேன், இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்ப இல்ல அப்படின்றதுதான் அவர் சொல்ல வர்றாரு. அதுவும் அதுல தெளிவா தான் இருந்திருக்காரு. மற்றபடி இவங்க தான் அதை குழப்பத்தை ஏற்படுத்தினாங்க. மற்றபடி அந்த 22 உறுதிமொழிகள்ல அவர் சொல்லக்கூடியது என்ன, ஒரு மனிதன் எப்படி வாழணும், நேர்மையா வாழணும், உண்மையா வாழணும், ஒழுக்கமா வாழணும். அதுல கூட பாத்தீங்கன்னா இந்து மதத்தை அவர் வந்து ஒட்டுமொத்தமா நான் இந்து மதத்தை வந்து ஏத்துக்க விரும்பல, இந்து மதத்துல இருந்து விலகுறேன்னு சொல்லல. அது வந்து இந்து மத கடவுள்களை விட்டு விலகுறேன்னு ஒரே வார்த்தையில ஒரே வாக்கியத்துல அவர் சொல்லல. ஆனா அவர் என்ன பேசுறாரு, முதல்ல வந்து ராமர், கிருஷ்ணர், அதுக்கப்புறம் அது கிருஷ்ணர், எனக்கு அது 3 கடவுள்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவங்கள வழிபட மாட்டேன். அதே மாதிரி அவதார கதைகளை நம்ப மாட்டேன், புத்தரை அவதாரம்னு சொன்னதை நம்ப மாட்டேன், பெண் தெய்வங்களை ஏத்துக்க மாட்டேன், இப்படின்னு வந்து தனித்தனியா பிரிச்சு பேசியிருக்கிறாரு. இதுக்கான காரணங்கள் என்ன, இந்த கடவுள்களை எதுக்கு அவர் வந்து ஒட்டுமொத்தமா இந்து மத கடவுள்களை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லாம தனித்தனியா பிரிச்சிருக்கிறாருன்னா அதுக்கு வேற ஒரு விளக்கம் நாங்க அம்பேத்கரில் பயிலகத்துல பத்தி விளக்கம் கொடுப்போம். அதுல வந்து எந்தெந்த அளவுக்கு வந்து பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய பெண் அடிமைத்தனத்தை வந்து போற்றி பாதுகாக்கக்கூடிய கடவுள் கதைகளா இருந்தது அப்படின்றதுனால வந்து அந்த தனித்தனி கடவுள்களை வந்து ஒரு குறிப்பிட்டு அதெல்லாம் நம்ம ஏத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு வருவார். அதுல குறிப்பா இன்னொன்னு சொல்றது, அந்த பார்ப்பனர்களை வந்து நம்ம எந்த விதமான இறப்பு சடங்குகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார். இறப்பு சடங்குகளை ஏன் செய்யக்கூடாதுன்னா, அந்த சடங்குகளை செஞ்சா நீ சொர்க்கத்துக்கு போவ அப்படின்ற ஒரே ஒரு அந்த ஒரு செயல்முறை தாங்க இன்னைக்கு வரல இந்து மதத்தை காப்பாத்திட்டு இருக்கிறது. பார்ப்பனர் இன்னைக்கு கூட அனைத்து ஜாதியின அர்ச்சகர்னு இவன் பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, அந்த அந்த ஒரு பரிகாரம், நீ வந்து சொர்க்கத்துக்கு போயிடுவே அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அதை வச்சுதான் இவன் ஏமாத்திட்டு இருக்கான். அதனாலதான் அது மேல ஒரு சம்மட்டி அடி கொடுக்குறாரு பாபா சாஹேப் அம்பேத்கர். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது, நாம எதுக்கு நம்ம வீடுகள் அந்த சடங்குகளை செய்யறோம்? சரி, பார்ப்பனர்கள் இல்லாம புத்த சடங்குகளை நீங்க எப்படி செய்வீங்க? அதுல என்ன அறிவியல் இருக்கு? இவங்க யாரு அதை வந்து முன்மொழியறாங்க? எந்த மாதிரி சடங்குகளை நீங்க செய்யறீங்க? அப்ப கற்பூரம் கொளுத்தக்கூடாதா, மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடாதுன்னா நாங்க என்ன கேட்கிறோம்னா, கற்பூரமும் மெழுகுவர்த்தியும் புத்தர் காலத்துல இருந்ததா? சரி, இப்ப அதெல்லாம் பண்றதுல என்ன தப்புன்னு கேட்டீங்கன்னா நீங்க செய்யுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு மாலை போடுற ஒரு சூழல் மாதிரி. புத்தரை வந்து நீங்க அப்படிதான் பார்க்கணும். நீங்களே வந்து அதுக்கு ஒரு மூட நம்பிக்கைகளுக்குரிய கதைகளை மெழுகுவர்த்தி ஏன் வந்துச்சு? அப்போ கிறிஸ்தவ அமைப்புகளை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு எப்படி பிக்குகளா இருக்கிறாங்க? அதுக்கான சரி, அவங்க வந்து கிறிஸ்துவர் பிக்குகள் ஆகிறது எனக்கு பிரச்சனை கிடையாது. கிறிஸ்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பௌத்தர்கள் ஆகிறதுல நமக்கு பிரச்சனை கிடையாது. இஸ்லாமியர்கள் பௌத்தர்களா மாறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க வந்து கிறிஸ்துவ நம்பிக்கையோடும் இருக்கிறீங்க, இங்க வந்து பிக்குகளாவும் இருக்கிறீங்க அப்படின்றதுல வந்து ஏதோ ஒரு சதி இருக்குதுன்ற சந்தேகம் வருது இல்ல? அப்ப நீங்க எப்படி புத்தரை வந்து கடவுள் நீங்க எப்படி பேசுவீங்க? இந்த மக்களை வந்து நீங்க எதுக்காக காலில் விழ வைக்கிறீங்க? உங்ககிட்ட வந்து தீட்சை எடுக்கும் போது நீங்க எதுக்காக அவங்களுக்கு வந்து இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் செய்யணும்னு நீங்க வந்து அடம் படிக்கிறீங்க? அப்போ இங்க வந்து இந்த பிரச்சனைகளை வந்து யாருமே பேசல. உதாரணத்துக்கு வந்து நான் இப்போ போயிருந்தேன் தியாகனூர், அங்க போகும்போது அது வந்து பாத்தீங்கன்னா புத்த விகார் ரொம்ப சிறப்பா இருக்கு. அதை தாண்டி அந்த ஊரை ஒட்டி புத்தர் கோயில் ஒன்று இருக்கு. ஆனா அந்த கோயிலோட சிலைகள் பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி கிருஷ்ணருடைய எல்லா அவதாரங்களும் போட்டுதான் அந்த சிலைகள் இருக்கு. அதே மாதிரி அந்த புத்த விகார் யார் கட்டுப்பாடுல இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு இடை ஜாதியை சார்ந்த சூத்திர ஜாதியை சார்ந்தவர்களுடைய கட்டுப்பாடுல தான் இருக்கு. நாம போகலாம் வரலாம், அப்படித்தானே? அதுக்கு வேண்டிய செலவுகள் எல்லாம் எம்எம்டி செஞ்சிருக்கீங்க. ஆனா அது வந்து நம்மளுக்குன்னு உரிமை கொண்டாட முடியாத ஒரு இடமா இருக்குதுன்னு நான் பார்த்தேன். இதுக்கான என்ன, அங்க பாத்தீங்கன்னா புத்தரைக்கு பின்னாடி வந்து அவதார உருவங்கள் வரையப்பட்டிருக்குது. அதே இடத்துல அங்கிருந்து ஒரு 500 அடிக்குள்ளவே. இது எப்படி நடந்தது, என்ன நடந்துட்டு இருக்கு? அப்போ நம்முடைய புத்தரை வந்து பகுத்தறிவு ரீதியா அந்த இடத்துல வந்து ஏன் அதை சொல்ல வந்தேன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து பௌத்தம் ஏத்துக்கணும்னு முடிவு செய்யறோம். பௌத்தம் ஏத்துக்கணும்னு முடிவு செய்யறதுக்கு காரணம் நான் எழுதின பாபா சாஹேப் அம்பேத்கர் வினாடி வினா.
அந்த வினாடி வினா எழுதும் போது அதை படிச்சுட்ட எங்க பிள்ளைகள் கேட்ட கேள்வி என்னன்னா, ஏப்பா இவ்வளவோ சொல்றீங்க, கடவுள் மரபை பேசுறீங்க, ஆனா பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன மாதிரி நாம ஏன் இன்னும் பௌத்தத்தை ஏத்துக்கலன்னு ஏன் கேட்டாங்க. நிச்சயமா என்னுடைய மகள்கள் கேட்டாங்க. அவங்க யாருன்னு என்னால பிரிச்சு பார்க்க முடியல. இதை பார்த்துட்டு என்ன இணைய சிரிக்கிறாங்க. என்னங்க இவங்க இப்படி கேட்கறாங்க அப்படின்றப்ப நான் என்ன கேட்கறேன்னா, ஏமா நீங்க எல்லாம் பெண் குழந்தைங்களா இருக்கிறீங்க, எதிர்காலத்துல வந்து உங்களுக்கு திருமணத்துல எதனா பிரச்சனை வந்தா நான் என்னமா பண்றது அப்படின்னு கேட்டா, அது எங்களுடைய பிரச்சனைப்பா, நீங்க வந்து எங்க மேல பழிய சொல்லாதீங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து இந்துவா இருக்கக்கூடாது, பௌத்தம் போகணும்னு சொல்லிட்டாருன்னு நீங்க எழுதி இருக்கிறீங்க, மாணவர்கிட்ட கொண்டு போயிருக்கிறீங்க. ஆனா நாம இந்துவா மதத்துல இருந்தா இந்த புத்தகத்தை எப்படிப்பா மற்றவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு வருதுன்னு என்ன அப்படியே என்ன வந்து நெஞ்சில குத்துற மாதிரி கேட்கறாங்க. எனக்கு அதிர்ச்சியா இருக்குது. அதுக்கப்புறமா தான் நான் யோசிக்கிறேன், கடவுள் மறுப்பை பேசிட்டு நான் இவ்வளவு ஆண்டுகள் வீணாக்கி இருக்கிறேன். கடவுள் மறுப்பு தான் என்னுடைய கொள்கையை நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு வந்து திரும்ப அப்ப நான் வந்து பௌத்தத்தை வந்து மறு படிப்பு படிக்கும்போது நான் வார்த்தைகளுக்காக மக்கள் கிட்ட போய் சேரணும், மாணவர்கிட்ட அம்பேத்கர் கொண்டு போய் சேர்க்கணும்னு எழுதுனத வந்து அதை படித்த மாணவர்கள் வந்து என்ன கேள்வி கேட்கிறாங்க. அப்ப வந்து அதை நான் திரும்ப படிக்கும்போது ஆமா பௌத்தம் தான் தீர்வுன்னு சொல்லிட்டு நான் புத்திஸ்ட் ஆகணும், நாங்க பௌத்தத்துக்கு வரணும் அப்படின்னு நாங்க எடுக்கிற முயற்சிகள் வந்து ஒரு பிக்க என்ன சொல்றாருன்னா, நீங்க 3 மாசம் வந்து எங்க கிட்ட பயிற்சி எடுங்க, உங்களுக்கு வந்து பௌத்தத்தை பத்தி முழுக்க சொல்லி தரும். அவர் என்ன சொல்லி தர போறாருன்னு பாத்தீங்கன்னா, புத்தர் கடவுள். புத்தர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி தியானம் பண்ண சொன்னாரு. புத்தர் சொன்ன தியானம் என்ன? புத்தரமா ஒரு தம்மத்துல பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்றாரு, எதையுமே யோசிக்காம ஒரு மனுஷன் சும்மா உக்காந்துட்டு இருந்தா என்ன நடக்கும்? அவன் பைத்தியமா தான் மாறுவான். ஆனா புத்தர் என்ன அங்க வந்து ஒரு முடிவேடு, அதுக்காக உன் நேரத்தை பயன்படுத்திக்கோ, அதுக்காக பொறுமையா அமைதியா ஒரு இடத்த வந்து இருந்துக்கோ அப்படின்றாரு. ஆனா இன்னைக்கு என்ன தியானம்னா என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு தியானம் சொல்றது இன்னைக்கு பெரும்பாலும் அடர்வு வயதுடையவர்கள் தான் இருப்பீங்க. ஏதோ அந்த உயிரணு வந்து தண்டுவடத்துல போயிட்டு அப்படியே நெத்தில நின்று அப்படியே பிரகாசமா மாறிடும், அந்த மாதிரி ஒரு ஒளி கிடைச்சிடுன்ற மூட நம்பிக்கைகளை இன்னைக்கு தியானத்தை பண்றதா கொண்டு போயிட்டு இருக்காங்க. பௌத்தத்துல வந்து அது குறைவா இருந்தாலும் அது ஊடுருவதுக்கான வாய்ப்புகள் இல்லாம இல்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழலை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இப்ப இதுக்கான தீர்வுகள் என்ன? அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சூத்திரர்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்த பிக்குகளா மாறிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா புத்தரை வந்து கடவுளாக நம்ம மக்கள் கிட்ட கொண்டு வருவது, அதே மாதிரி புத்தரை வந்து அவரை வச்சு திரும்ப மூட நம்பிக்கைகளை பரப்புவது, புத்தர் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழிபாட்டுக்குரியவரா மாத்துறது, அதே சமயம் பகுத்தறிவாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது எட்டி பார்க்கக்கூடியாத ஒரு சூழல். பாபா சாஹேப் அம்பேத்கர் அன்னைக்கே சொல்லிக்கிறார், 6வது வாலி நான் படிச்சுட்டு ஒரு அதிர்ச்சி அடைஞ்சேன். என்ன தெரியுமா சொல்றாரு, இந்துக்கள்னு சொல்றவங்க அவங்களும் நிறைய சம்பாதிப்பாங்க, நாமெல்லாம் இந்துக்கள்னு சொல்லிட்டு அரசியல் பண்றவங்களும் நிறைய சம்பாதிப்பாங்க, நான் இந்து மதத்தை சீர்திருத்தம் பண்றேன்னு சொல்ற பகுத்தறிவாளர்களையும் நம்பாத, அவங்களும் இதை வச்சு சம்பாதிப்பாங்கன்னு சொன்னாரு. நீங்க உண்மையாவே நடந்துட்டு இருக்கு. அவங்க பேசுற பகுத்தறிவுக்கும் நடைமுறை வாழ்வுக்கும் சம்பந்தமே கிடையாது, அது வேற. அப்போ அவங்க பகுத்தறிவாளர்கள்னு சொல்றவங்க அதான் தெளிவா சொல்லுவாங்க, மதம்னா ஒரு அபின் மார்க்சியம் சொல்லும், நாமெல்லாம் மதமற்றவர்கள். பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்றாரு, முதல்ல வந்து காட்டு மிராண்டிகள் காலம், அநாகரிக மக்கள் காலம், நாகரிக காலம் 3 இருக்கிறப்போ காட்டு மிராண்டிகள் காலத்துல வந்து மக்கள் மொழின்னு ஒரு அறிவு வந்தப்போ அவங்க கூடி பேசுறதுக்கான ஒரு சமயத்துக்கு கூடி பேசுறது. இப்ப வந்து அந்த மதத்தை நான் வந்து தமிழ்ல பேசி பாருங்க, சமயம்னு பேசி பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கான புரிதல் வரும். சமயத்துக்கு ஒன்னா கூடுறது நியாயம் தானே. இப்ப நாமெல்லாம் சமயத்துக்கு ஒன்னா கூடி பேசிட்டு இருக்கோம், இதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப வந்து சமயம் முதல்ல உருவானது. இந்த சமயம் என்பது தேவையானது. ஆனா இந்த இடத்துல வந்து கடவுள் எப்போ வருதுன்னா, அந்த அநாகரிக காலத்தையும் தாண்டி விவசாய நிலங்கள் உருவான பிறகு, விவசாயம் நாடோடிகளா வாழ்ந்த மனிதன் விவசாயம் என்கிற ஒரு சுயநல வாழ்க்கைக்குள்ள வந்த பிறகு, அந்த இடம் எனக்குன்னு சொந்தம்னு சொல்ல ஆரம்பிச்ச பிறகு அவனுக்கு அரசன் தேவைப்பட்டா, அந்த அரசனுக்கு வந்து கடவுள் என்ற ஒரு கற்பனை தேவைப்பட்டது. அது பிறகு நம்ம பார்க்கலாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல்ல சமயத்துக்கு மக்கள் ஒன்னா சேர்ந்தது வந்து தேவை. அதுல வந்து கடவுள் கொண்டு வந்து திணிக்கப்பட்டது, கடவுள் மூட நம்பிக்கைகள் வந்து திணிக்கப்பட்டது. அப்போ இந்த சூழல்ல வந்து எப்படி நம்ம சமயம் வேணாம்னு சொல்ல முடியும்? நம்ம வந்து மதம் சொல்லிட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. ஆனா சமயம் வந்து பாத்தீங்கன்னா சமம். அப்ப சமயம் என்பது வேணும்ன்றாரு. ஒவ்வொரு மனிதனுக்கும் சமயம் வேணும். ஏன்னா சமயத்துக்கு நம்ம கூடணும். அவன் வந்து ஒரு பாதுகாப்பாத இடத்துல இருக்கிறாங்க. சூத்திரர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜாதி இந்துக்களுக்கும்
இன்னைக்கு அனைத்து ஜாதியின அர்ச்சகர் பிரச்சனை வந்து இந்து மதத்தினுடைய சீர்திருத்தம் பேசிட்டு இருக்கோம். ஆனா பாபா சாஹேப் அம்பேத்கர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் நெடுநாள் சண்டை நடந்துச்சு. பிராமணர்களுக்கும் வைசியர்களுக்கும் பயங்கரமா சண்டை இருக்கும். இந்த நேரத்துல வந்து என்னன்னா, இந்த பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் நிறைய சண்டை நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வைசியர்களும் சூத்திரர்களும் அவங்க வந்து தனியா வளர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணுது பார்ப்பனியம், உடனே சத்திரியர்களோட ஒரு உடன்பாடு ஏற்படுத்திக்கின்னு அவங்களுக்கு வந்து அதிகாரத்தை கொடுக்க ஆரம்பிச்சு அவங்களோட ஒரு சமாதானம் பண்ணிக்கிட்டு திரும்ப வைசியர்கள் சூத்திரர்கள் வந்து தங்களுக்கான அடிமை சேவகம் செய்யறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கிட்டாங்க. இந்த 4 வர்ணங்களுக்குள்ளும் ஏற்கனவே சண்டை நடக்கும், ஒற்றுமையா போயிடுவாங்க. சண்டை நடக்கும், ஒற்றுமையா போயிடுவாங்க. நாம இதுல தொடர்பே இல்லாதவர்கள், பஞ்சமர்கள் ஆகிய அவர்களுக்கு நம்ம இதுல தொடர்பே இல்லாதவர்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில் யாருக்கு அல்லது வந்து அர்ச்சகர் யாருக்கு, வழிபாடு உரிமை யாருக்கு என்ற பிரச்சனைகள் வந்து வழக்கமா இதெல்லாம் நூற்றாண்டா நடந்துட்டு இருக்குது. இதனால எந்த விதமான தீர்வும் வரப்போறது கிடையாது. நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது இப்ப சொன்னாங்க, அங்க வந்து ஒரு கோயில் இருக்குங்க, அந்த கோயில் வந்து நம்ம பட்டியல் மக்களை சேர்க்க விட மாட்டேங்கிறாங்க, அதை போராடுறதுக்கெல்லாம் நீங்க வரணும்னு கேட்கிறப்ப நான் ஒண்ணு தெளிவா சொன்னேன். அந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி அது ஒரு பொது இடமா இருந்துச்சு. பொது இடமா இருந்துச்சுன்னா அந்த பொது இடத்துலதான் அந்த இந்துக்களுடைய கோயிலை எடுத்துன்னு வந்து கட்டினாங்க. ஆக மொத்தம் அந்த பொது இடத்துல நம்ம உரிமை இருக்குங்க. பேசாம நீங்க என்ன பண்ணுங்க, அந்த இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான அந்த கோயிலை வந்து நம்ம ஆதிதிராவிட நலத்துறைக்கு எழுதி கொடுத்துருங்கன்னு கேளுங்க. ஆதிதிராவிட, ஏன்னா நாங்க ஒரு அதுக்கு ஏன்னா நிலத்துல பாதி கோயில் சொத்துல வந்து பாதி இந்து அறநிலையத்துறையில் இருக்கட்டும். அவங்க யாரு எங்களை உள்ள வரக்கணும் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? அவங்க யாரு? பேசாம வந்து அதை வந்து எங்களுடைய மக்கள் எஸ்சி மக்களுக்கான துறைக்கு எழுதி வச்சுட்டு சொல்லுங்க, இப்படி ஒரு புது கோரிக்கை வைங்கன்னு. அங்க இருக்கிறவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னங்க நீங்க பேசுறீங்க அப்படின்னு. இதுதானே உண்மை. இப்ப இது எப்படி எளிமையா புரிஞ்சுக்கணும்னா, பாபா சாஹேப் சொல்றதுல இருந்தே நான் சொல்றேன். அவர் வேற மாதிரி சொல்லுவாரு, நான் எளிமையா புரியுற மாதிரி சொன்னேன்னா, நாமெல்லாம் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு கைப்பந்து விளையாடிட்டு இருக்கிறோம், ஒரு கால்பந்து விளையாடிட்டு இருக்கிறோம், அல்லது கபாடி விளையாடிட்டு இருக்கிறோம். அந்த இடத்துல திடீர்னு வந்து ஒரு பிள்ளையார் சிலை எடுத்துன்னு வந்து வச்சுட்டாங்க. நம்ம போய் திரும்ப விளையாட போனா இங்க வந்து விளையாடக்கூடாது அப்படின்றாங்க. நமக்குள்ள இருக்கிறவங்களை என்ன பண்றாங்கன்னா, இல்லைங்க நம்ம வந்து பிள்ளையார் சிலை தேவைன்னு நம்ம கிட்ட இருக்கிற ஒரு அணி பிரிஞ்சு பிள்ளையார் சிலைக்கு ஆதரவா போயிடுது. இப்போ வந்து நமக்கு விளையாடுறதுக்கான இடம் பறிக்கப்பட்டதுன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம ஒவ்வொரு நாளும் போயிட்டு அந்த பிள்ளையார் சிலையை எடுத்துருங்க, நாங்க விளையாடணும், எங்களுக்கான இடம் வேணும் நம்ம கேட்டே இருக்கிறோம். ஆனா பிள்ளையார் சிலைகளுக்கான கூட்டம் அதிகமாயிடுது. நாம போயிட்டு சண்டை போட்டுனே இருக்கிறோம். உடனே என்ன பண்றாங்க, இவங்க வந்தாவே தொல்லடா, இந்த பக்கம் அவங்கள சேர்க்கவே கூடாது அப்படின்னு நம்மளை வந்து சேர்க்க முடியாத ஒரு சூழலை உருவாக்கிடுறோம். நாம சண்டை போடுறோம். கடைசியில என்ன நடக்குதுன்னா, சரி அவங்களெல்லாம் உள்ள சேர்த்துக்கலாம், ஆனா வந்து நீ வந்து பிள்ளையாருக்கு வந்து தேங்காய் உடைன்றாங்க. நாமளும் சரி தேங்காய் உடைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இடம் கொடுத்துட்டா நம்ம போகணுமா? அந்த பிள்ளையார் சிலை அங்க வைக்கிறதே தப்புடா, அது ஏன் இங்க விளையாடுற இடம், அந்த மரியாதை அந்த இடத்த வந்து சரி உனக்கு வேணும்னா நீ எனக்கு பாதி வச்சுக்கோ, மீதி எனக்கு விளையாடுறதுக்கான இடத்த கொடுறா நம்ம சண்டை போடணுமா? நாமெல்லாம் போயிட்டு அந்த பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கணுமா? இல்ல பிள்ளையாருக்கு போயிட்டு நம்ம வழிபாடு செய்யணுமா? இல்ல பிள்ளையாருக்கு போயிட்டு அர்ச்சனை செய்யணுமா? இதுதான் நடந்தது. எளிமையா இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நாங்க அம்பேத்கர் மாணவர்கள் மத்தியில இதுதான் பேசுவோம். அப்போ இன்னைக்கு வந்து அந்த கோயில்களுடைய சொத்து நாம வந்து அது பாத்தீங்கன்னா பொது இடங்கள் இந்து கோயில்களா மாறப்பட்டது. அந்த பொது இடங்கள்ல வந்து நம்ம புத்தருக்கான கோயில்களா மாத்தணும். இதுக்கான தேவைகள் இருக்கு அப்படின்னா, இந்து அறநிலையத்துறையில 47,000 ஏக்கர் இப்ப இருக்குதுன்னு சொல்றாங்கன்னா, தயவுசெய்து ஒரு 25,000 ஏக்கரை வந்து எங்க எஸ்சி மக்களுக்கு கொடுத்துருப்பா. நாங்க அதுல வந்து புத்தர் கோயில் கட்டிக்கிறோம், இல்ல அம்பேத்கர் படிப்பகங்கள் கட்டிக்கிறோம், இல்ல கல்லூரிகள் கட்டிக்கிறோம். நீங்க யாரை வச்சுட்டு இருக்கிறது? ஏன்னா அது எங்களுக்கு யார் கடவுளை மறுத்தாளர்களோ, யார் பூர்வீக பௌத்தர்களோ, யார் எங்களுக்கெல்லாம் நிலம் எல்லாருக்கும் பொதுன்னு சொன்னாங்களோ அவங்களெல்லாம் புறக்கணித்து விட்டு அந்த பார்ப்பனர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்களுடைய பங்களிப்பாக அந்த கோயில் நிலங்கள் கொண்டு போகப்பட்டது. இப்ப அதெல்லாம் எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க, நாங்க அந்த இடத்த என்ன செய்யணும்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், நீ சொல்ற மாதிரி நாங்க செய்யணும்னு அவசியம் இல்லைன்னு ஒரு புதுக்குறள் எழுமணும். இப்படி நமக்கான நில உரிமைகளை நோக்கி நம்ம போக வேண்டிய தேவைகள் இருக்குது. அறிவு சார்ந்த பல விஷயங்களை செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கு. நம்ம பிள்ளைகளுடைய திறன்கள் வளர்க்க வேண்டிய வேலைகள் இருக்கு. ஆனா பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்ல பாருங்க, அதாவது அவர் வந்து கிறிஸ்துவத்தை ஒப்பிடுறாரு, அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லல. அவங்க பாருங்க, ஒரு கல்வி வளாகம் இருக்கும், ஒரு மருத்துவ நிறுவனம் இருக்கும், அங்கதான் அந்த எப்படி பார்க்கணும்? புத்தர் கோயில் இருக்குதா, புத்தரை வந்து நம்ம ஒரு தலைவரா, ஒரு தலைமை, அவர் வரலாற்று நாயகர் அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து நம்முடைய கல்வி வளாகம் இருக்கணும், மருத்துவ வளாகங்கள் இருக்கணும். இதுக்கு வேண்டிய ஏற்பாடு நம்ம செய்யணும். இதுக்கு நம்ம கிட்ட எங்க இடம் இருக்குது? இடம் யார் கொடுத்தான்? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய தனியார் கல்வி, அதாவது அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் அத்தனையிலையும் எஸ்சி எஸ்டி மக்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள் எதனா இருக்கா?
இன்னைக்கு எல்லா இடங்கள்லயுமே ஒரு இடைஜாதியினர்கிட்ட ஒரு கல்வி நிறுவனங்கள் இருக்கு. இப்போ விருதுநகர்ல பாத்தீங்கன்னா நாடார்களுடைய வெற்றிக்கு என்ன காரணம்னா அங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல அந்த மக்கள் ஒன்னா சேர்ந்து மீட்டிங் போறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். வேலூர் மாவட்டம் பாத்தீங்கன்னா முதலியார்கள்லாம் சேர்ந்து ஒரு பள்ளியிலயோ ஒரு கல்லூரியிலயோ சேர்ந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. ஆனா நம்முடைய எஸ்சி எஸ்டி மக்கள் எங்கேயும் போய் சேர்ந்து பேசுறதுக்கு ஒரு இடமே கிடையாது. ஏன் இல்லாம போச்சு? எதுக்காக இல்லாம போச்சு? இந்த கேள்விக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா இதுதான். என்னன்னா நமக்கான கல்வி நிலையங்கள் உருவாக்குறதுக்கு நம்ம கிட்ட இடம் கிடையாது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீ கோயில் கட்டி வச்சிருக்கீங்கல்ல, இந்து அறநிலையத்துறை கோயில்களுடைய சொத்து இருக்குல்ல, அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்க வேண்டியதுல பங்கெல்லாம் சேர்த்துதான் இந்து அறநிலையத்துறையில் இருக்கு. தயவுசெய்து அதனுடைய பாதியை நீ காலேஜ் கட்டுறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கியா, முதல்ல அதை ஆதிர நலத்துறை நலத்துறைன்னு சொல்றதுக்கான அந்த துறைக்கு அப்படி பேர் இருக்குது. மற்றபடி சுயஜாதி அடையாளமோ உட்ஜாதி பிரிவோ கிடையாது. அது எங்களுக்கு எழுதி கொடுங்க, எங்க துறைக்கு எழுதி வைங்க, நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கல்லூரி கட்டுறோம், பள்ளிக்கூடம் கட்டுறோம், அதுக்கு நீங்க அரசு உதவி பண்ணுங்க, இப்படி நம்ம பேச வேண்டிய தேவைகள் இருக்கு. ஆனா இப்படியான தேவைகளுக்கு எதிர்த்து நாம எல்லாம் பேசிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் பேசணும்னா புத்தரை நம்ம அறிவு சார்ந்து பார்க்கணும், கல்வி சார்ந்து பார்க்கணும், பாபா சாஹேபுடைய கற்பி என்ற சொல்லுல இருந்து பார்க்கணும். மூட நம்பிக்கைகளா எப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது? அதுக்கான சிக்கல்கள் என்ன? இப்போ நம்ம பௌத்தம் ஏத்துக்கின பிறகு கூட நம்மளால அந்த சுயஜாதி அடையாளங்களை பக்கத்துல இருந்து அகற்ற முடியல. இதுக்கான காரணம் என்ன? 2016 மத்திய அரசு கடிதம் எழுதுது. அதாவது பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்கள், பழங்குடியினர்கள் அவங்க பாத்தீங்கன்னா பௌத்தம் ஏத்துக்கினாங்களாம், இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்கும் எப்படி சான்றிதழ் கொடுப்பீங்களோ அப்படியே கொடுங்கன்னு எழுதிட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்கும்போது பக்கத்துல நமக்கு எப்படி அது பொருந்தும்? நம்ம எல்லாம் ஜாதியற்றவர்கள் தானே, இது யாரு கேட்கறது? இது யாரு சீர்திருத்தம் பண்றது? யாரும் கிடையாது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இந்துத்துவாவோட கை கோர்த்து கொண்ட நம்முடைய அரசியல் தலைமைகள் தான் இருக்கு. இதை கொண்டு போய் யாருன்னா பேசணும்னா நம்ம 1,00,000 பேர் ஒரு பௌத்தர்களா ஒன்னா சேர்ந்து, சார் நாங்கெல்லாம் இந்து மதத்துல இருந்து பௌத்தத்துக்கு வந்துட்ட பிறகு எங்க பக்கத்துல உட்ஜாதி பிரிவுகள் வேணாம், நாங்க பட்டியல் வகுப்பு பழங்குடியினர் அப்படின்றது எஸ்சி எஸ்டி என்றது எங்களுக்கான பிரதிநிதித்துவம், எங்களுக்கான ரிசர்வேஷன், அதை நாங்க வாங்கிக்கிறதுக்கு அந்த எஸ்சி எஸ்டின்ற சொல்லு போதுமே, அது பக்கத்துல எதுக்கு உட்ஜாதி பேரை எழுதுற அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு இங்க நம்ம கிட்ட ஒற்றுமை கிடையாது. அப்போ இது எல்லாம் நம்ம பௌத்தர்கள் கிட்ட பேசணும். ஆனா இதையெல்லாம் தாண்டி நம்ம வீட்டு நிகழ்ச்சிகள்ல மூட நம்பிக்கைகள் நிறைந்த கடவுளா பார்க்கக்கூடிய பௌத்தத்தை கொண்டு போய் இருக்கிற சூழல்கள்ல இதெல்லாம் நம்மளால எப்படி பேச முடியும்? நமக்கான தேவைகளை எப்படி பேச முடியும்? அதனால நான் இப்போ இந்த சுருக்கமா நான் முடிவா எங்க என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, பௌத்தத்தின் நிகழ்கால பௌத்தம் என்பது புத்தர் சொன்னதற்கு நேர்மாறா இப்போ நடந்துட்டு இருக்கு. இன்னொரு புஷ்யமித்திரன் ஆட்சி பண்ற மாதிரி நிறைய புஷ்யமித்திரர்கள் நம்ம மக்கள் மத்தியில புகுந்துட்டாங்க. அந்த மகாயானத்தை வீழ்த்தணும்னு சொன்ன பாபாசாஹிப் கொள்கைகளை பேசுறதுக்கு இங்க ஆட்கள் கிடையாது. மீண்டும் பௌத்தம் சூத்திரர்கள் கிட்டையும் இந்துத்துவா கை கிட்டையும் போய்கிட்டு இருக்கு. அதை நாம மீட்டெடுக்கணும்னா புத்தர் கடவுளை மறுத்தவர், மூட நம்பிக்கைகளை எதிர்த்தவர், அறிவை போதித்தவர், அன்பை போதித்தவர், பெண்களுடைய சமத்துவத்தை போதித்தவர். நாமெல்லாம் சேர்ந்து இதுக்கு வேண்டி இப்படி நாம பேசணும். இப்படி இது ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை பேசணும். இது எந்த விதமான புரட்சியும் கிடையாது, எதிர்ப்புரட்சியும் கிடையாது. புத்தருடைய உண்மையான கொள்கைகளை பேசணும், தத்துவங்களை பேசணும். இதற்காக நம்ம நிறைய பேர் ஆளுமைகளை உருவாக்கணும், பயிற்றுனர்களை உருவாக்கணும், மாணவர்கள் கிட்ட போய் சேரணும். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பௌத்தத்துக்கு எதிரான ஒரு சூழல்கள் தான் இப்போதைய நிகழ்காலம் இருக்கு. இதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த நிகழ்ச்சி மூலமா ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோள் வைப்பதற்காகத்தான் நான் இந்த தலைப்பை வைக்க சொன்னேன். அப்படின்றதுக்காக இந்த தலைப்பையும் வைத்த டாக்டர் மனோகரன் அவர்களுக்கும் இந்த சுருக்கமா, ஏன்னா நேரம் சிக்கல் இருக்கிறதுனால அடுத்த உங்களுடைய வினாக்களுக்கு நான் பதில் சொல்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இப்போதைக்கு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.